அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தங்கம் தமிழ் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன அப்ளிகேஷன் பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம மொபைலை பாக்கெட்டில் இருக்க சொல்லவோ இல்லை சார்ஜர் போட்டு இருக்க சொல்லவோ திடீர்னு போயிடுவாங்க. பட் அது அவங்க எடுக்க சொல்ல நம்மளுக்கு அலாரம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் தான் இது. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் யூடியூப்பில் வீடியோ கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிங்க. அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் இந்த நேம் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வரும். இன்ஸ்டால் பண்ணிங்க. நான் இன்ஸ்டால் கொடுக்குறேன். இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன டவுட் இருந்தால் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். ஓப்பன் கொடுக்குறேன். அலோ கொடுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொபைல்ஸ், அதாவது அதை கிளிக் பண்ணிட்டு வச்சாக்கா சேக்கானாக்கா அலாரம் அடிக்கிற மாதிரி, நம்ம டேபிள் மேலே வச்சுட்டு போனாக்கா அது யாருன்னா எடுத்தாங்கன்னா அலாரம் அடிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கிளிக் பண்ணுறேன். கோ ஸ்டார்டிங்கிறத கொடுங்க. உங்களுக்கு இங்கே ஒரு பின் நம்பர் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டைப் பண்ணிங்க. ஒரு 4 நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்ம அலாரம் அடிக்க சொல்ல ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த நம்பரை போட்டால் தான் ஆஃப் ஆகும். ஓகே கொடுத்துட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட் வச்சுட்டுனாக்கா செட் ஆகிடாது. நம்ம எடுக்க சொல்ல சேக் ஆச்சுனாக்கா அலாரம் அடிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். சேக் ஆச்சுன்னா அலாரம் அடிக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்ன இருக்கிறது வந்து நம்ம அதை கிளிக் பண்ணிட்டு அந்த 7 செகண்டுக்குள்ளேயே நம்ம பாக்கெட்டில் போட்டுக்கினாக்கா பாக்கெட்லேருந்து எடுக்க சொல்ல அலாரம் அடிக்கும். கீழே இருக்கிறது வந்து மொபைல் சார்ஜர் போட்டு சார்ஜர் கலெக்ட்னாக்கா அலாரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. எஸ்டி கார்டை போட்டு கழட்டுறோன்னா அலாரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. சிம் கார்டை போட்டு கழட்டினா அலாரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு இந்த சார்ஜர் போட்டு கழட்டுறேன், அலாரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு டைம் பண்ணி காட்டுறேன். கழட்டுற மாதிரி உங்களுக்கு அலாரம் அடிக்கும். நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு அங்கே கொடுத்தீங்கன்னாக்கா அது ஆஃப் ஆகிடும். யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது இந்த அப்ளிகேஷனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.